ஹலோ ஜிபி ஸ்குவாட். ஆக்சுவலி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பீங்க நம்புறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் ஒரு நியூஸ் சொல்லியிருக்காப்ல. ஒரு ஓட்டு கூட இன்னைக்கு மிஸ் ஆகக்கூடாது, ஜனநாயகத்தை காப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹார்ஷா சொல்லியிருக்காரு. விஜய் அழைப்பும் விடுத்திருக்காரு, எல்லாருமே ஓட்டு போட்டாகணும் அப்படின்ட்டு வேண்டுகோளும் விடுத்திருக்காருங்க. அண்ட் அரசியல் சூடா இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் டிவிகே தலைவர் விஜய் வந்து முக்கியமான ஒரு கருத்தை வந்து கூறியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாக்காளரும் தவறாமல் ஒரு ஓட்டையும் வீணாக்கக்கூடாது, அது கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அண்ட் ஜனநாயகத்தின் பலம் வந்து நம்ம ஓட்டு தான் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதை பயன்படுத்தினால் நல்ல மாற்றம் வரும், விஜய் மக்களும் அழைப்பு விடுத்துள்ளார் அப்படி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அரசியல் அல்ல, இது வெறும் அரசியல் அல்ல, உரிமையை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புன்னு சொல்லியிருக்காப்புல. அண்ட் நீங்கள் ஓட்டு போட தயாரா, இந்த முறை ஒவ்வொரு ஓட்டும் மிஸ் ஆகக்கூடாதுன்னு கொஞ்சம் சொல்லியிருக்காப்புல. அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஓட்டு போட்டிங்களா இல்லைன்ற நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம ஒரு ஓட்டிங் எலெக்ஷன் நிற்கிறோம். டாடா பை பை, லவ் யூ ஆல்.